காலங்காத்தால பசங்க கிரிக்கெட் விளாண்டுருந்தாங்கன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரே ஷாட்டில் பாலை தொலைச்சிட்டாங்க. அப்புறம் கடைக்கு போயிட்டு காய்கறிகள் வாங்கிட்டு வரும்போது பார்த்தா நம்ம தம்பி கௌதம் எதர்ச்சியாக பார்த்துட்டு வந்து பேசினார். கிட்டத்தட்ட இவரை பார்த்து 1 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நம்ம காட்டுக்கு போயிருந்தப்போ செவ்வாழை கன்று இருந்தது, அதை நட்டு வச்சுட்டு ஈவினிங் போல் மாடு மேய்க்கலான்ட்டு போனேன். சரியான மழை பிடிச்சிக்கிச்சு. அதுலேருந்து என்னை மாட்டை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளே போதும் ஆகிடுச்சு. பால் ஊற்றிட்டு ரிட்டன் வரும்போது 2 பேர் வண்டி விட்டு ஏற்ற வந்தாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம தம்பிங்க. இவங்களெல்லாம் பார்த்து ஒரு 6-7 வருஷம் இருக்கும். இன்றைக்கி எதர்ச்சியாக பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.